வெல்கம் டு அவர் சேனல் டிப்ஸ் டைரி. இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, எங்கள் அத்தை வீட்டில் பெருசாக தேன் கட்டியிருக்கு. அதுதான் யார் யார் வீட்டில் தேன் கட்டியிருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த மாதிரி எங்கள் அத்தை வீட்டில் பெருசாக கட்டியிருக்கு. வாங்க, நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க. வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக கட்டியிருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். இதில் வந்து சத்துலாம் நிறைய இருக்குது. யார் யார் வீட்டில் இது வந்து இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் யார் யார் வீட்டில் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். லைக், ஷேர், கமெண்ட். பாய்.